ஹட்டன் நகரசபை தேசிய மக்கள் சக்தியின் வசம். தலைவராக சுரேந்திர ஆரச்சிகே அசோக கருணாரத்ன தெரிவு. சுரேந்திர ஆராய்ச்சிகே அசோக கருணாரத்ன அவர்களும் இலக்கம் 2 அலகுமுத்து நந்தகுமார் அவர்களுடைய சுரேந்திர ஆராய்ச்சிகே அசோக கருணாரத்ன மகதா अंक 1 අලගමුතු නන්දකුමාර මහතා अंक 2 කොටිතුවක්කු ආරච්චිලාගේ කාංචනා සම්මාලි සිරිවර්ධන මහත්මිය अंक 3 සියලුම දෙනා එකඟයි විරුද්ධ ඡන්දෙට ඉන්ද්‍ර ආරච්චිගේ අශෝක කරුණාරත්න මහතා ඡන්ද 7ක් ලබාගෙන තියෙනවා අලගමුතු නන්දකුමාර මහතා ඡන්ද 7ක් ලබාගෙන තියෙනවා එයම්ව හැටන් නගර සභාවේ සභාපතිවරයා ලෙස සුරේන්ද්‍ර ආරච්චිගේ අශෝක කරුණාරත්න මහතා තේරීපත් වෙනවා. ஹட்டன் நகரசபை ஏன்பிஇ வசம் தலைவராக சுரேந்திர ஆரச்சிகே அசோக கருணாரத்ன அவர்கள் இன்று நடைபெற்ற வாக்கெடுப்பில் ஹட்டன் டிக்கோயா நகரசபையின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். நுவரெலியா மாவட்டத்தின் நுழைவாயிலாக காணப்படும் ஹட்டன் டிக்கோயா நகரசபையின் தலைவர் தெரிவு மத்திய மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் அத்தபத்து அவர்களின் தலைமையில் இன்று 26ஆம் திகதி நடைபெற்றது. இச்சபைக்கு அரசியல் மற்றும் சுயேட்சை குழுக்களிலிருந்து 15 பேர் தெரிவு செய்யப்பட்டனர். தலைவர் மற்றும் உபதலைவர் தெரிவுக்கான முதலாவது அமர்வு இன்று இடம்பெற்றது. இதில் தலைவர் தெரிவுக்காக ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட அழகமுத்து நந்தகுமார் அவர்களும் தேசிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட சுரேந்திர ஆரச்சிகே அசோக கருணாரத்ன அவர்களும் போட்டிக்கு தெரிவாகினர். முதலில் திறந்து வாக்கெடுப்பின் மூலம்தான் வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டுமென வாக்கெடுப்பின் மூலம் முடிவு செய்யப்பட்டது. இந்த வாக்கெடுப்பில் அழகமுத்து நந்தகுமார் அவர்கள் 07 வாக்குகளும் சுரேந்திர ஆரச்சிகே அசோக கருணாரத்ன 08 வாக்குகளும் பெற்றுக்கொண்டதற்கமைய அதிக வாக்குகளை பெற்ற சுரேந்திர ஆரச்சிகே அசோக கருணாரத்ன தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து உபதலைவர் பதவிக்கும் ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட செல்லையா லோகேஸ்வரன் பெருமாள் சுரேந்திரன் அவர்களும் போட்டியிட்டனர். இதில் அதிகப்படியான வாக்குகளை பெற்று பெருமாள் சுரேந்திரன் உபதலைவராக தெரிவு செய்யப்பட்டார். ලස්සන නගරයක් කරනවා කියන මේ පොරොන්දුව මම ලබා දෙනවා. රටම බලාගෙන ඉන්න ඓතිහාසික තීන්දුවක් හැටන් නගරයට අද අත්පත් කරගන්න පුළුවන් වුණා. සිංහල දෙමළ මුස්ලිම් අපි මන්ත්‍රී කණ්ඩායම එකතු වෙලා නුවරඑළිය දිස්ත්‍රික්කයේ විශේෂයෙන්ම ගත්තොත් හැටන් නගරයේ සභා භූමිය කියන්නේ මීට පෙර අකාර්යක්ෂම ගැටලු කොටක් තිබිච්ච මිනිස්සුන්ගේ මූලික අවශ්‍යතා ඉෂ්ට කරගන්න බැරි වෙච්ච තැනක්. ඒ අඩුපාඩු ටික වහාම නිවැරදි කරගෙන ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුවේ ප්‍රතිපත්තීන්ට යටත්ව අපි සුන්දර හැටන් නගර සභාවක් නිර්මාණය කරන්න ජාතික ජනබලවේගය විදිහට අපේ කණ්ඩායම විදිහට මෙතන ඉන්න සියලු දෙනා එකතු කරගෙන අපි උපරිමයෙන් කටයුතු කරලා මෙතෙක් නොවිසඳලා තිබුණු ප්‍රශ්න ටික විසඳන්න අපි අනිවාර්යෙන් කටයුතු කරනවා.